ஒரு மாணவன் என்னிடம் வந்து, அண்ணே கவிதை தெரிஞ்சால் சொல்லுங்கள் என்ன கேட்டான். ஏண்டா தம்பின்னு கேட்டேன். அண்ணே எங்கள் பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கி கவிதை போட்டி, அதில் நான் முதல் பரிசு வெல்லணும், உங்களுக்கு தெரிஞ்ச கவிதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னான். அந்த தம்பிக்கிட்ட நான் சொன்ன கவிதை, பெண்ணே நான் இறக்கும் பொழுதாவது உன் இதய கதவுகளை திறந்து வை, நான் உள்ளே சென்று பார்க்கின்றேன் என் கல்லறைக்காவது இடையிறக்குமா என்று. என் மரண வாசலில் மலர்ச்செடியாய் மலர்ந்து நின்றாள். ஒரு கணம் என் இதயம் சுவாசிக்கத் தொடங்கியது. அவளோ உன்னை கரம்பிடிக்க மலரவில்லை, உன் கல்லறை அலங்கரிக்கவே நான் மலர்ந்துள்ளேன் என்றால் அந்த நொடி என் இதய சுவாசம் நின்றுவிட்டது. அண்ணே, நீங்கள் கூறிய இந்த கவிதை கல் நெஞ்சமும் கண்ணீரில் கரையும். தற்பொழுது நான் பள்ளி பயிலும் மாணவன். நான் கல்லூரிக்கு செல்லும்போது கண்டிப்பாக எனக்காக உதவும். வேறு ஏதாவது இருந்தால் கூறுங்கள். வேறு ஏதாவது கூறுங்கள் என்றான். கண்டிப்பாக உனக்காக நான் கூறுகின்றேன் கேள். முன்னதொரு காலத்தில் முதுமை சூழ்ந்தாலும் உறவுகள் கசந்தாலும் கோயில் குளம் என்று சென்று தன் இறுதி நாட்கள் கழித்து வாழ்ந்த காலங்கள் ஒன்று. ஆனால் இந்த நவீன உலகில் உறவுகள் கசந்தாலும் முதுமை சூழ்ந்தாலும் நமக்காக கட்டப்பட்ட நவீன கட்டிடம், மனநல காப்பகமும் முதியோர் இல்லமும். மகனே, நரகத்தை கண்களில் காண்கின்றேன். 3 வேளை உணவு கிடைக்கின்றது, உறங்க இடம் கிடைக்கின்றது, உடுத்த உடை கிடைக்கின்றது. மனம் மட்டும் ஏனோ ஒவ்வொரு நொடியும் ஊசியால் தைப்பது போல் உள்ளது. வந்து அழைத்துச் செல் மகனே. உன் வீட்டு வாசலில் காலணிக்காக வைத்த மேசை, அது போதும் என் இறுதி நாட்களை வாழ்ந்து கழிக்க. வந்து அழைத்துச் செல் மகனே. அதை கேட்ட அந்த மாணவன் கண்ணீர் விட்டு கதறி அழுதான். ஏன் என நான் கேட்டேன். அண்ணே, நான் சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது எனது தாய் தந்தை இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது எதிரே வந்த வாகனத்தில் மது அருந்திவிட்டு வந்த வாலிபர் எனது தந்தையின் வாகனத்தில் மோதி இருவரும் தூக்கி வீசப்பட்டு அதே இடத்தில் இறந்து விட்டார்கள். அதில் பிழைத்தது நான் மட்டும்தான். தாய் தந்தையின் இல்லாத வாழ்க்கை, அதோட வலி எந்தளவு இருக்கும் என்று நான் உணர்வேன். சில மணி நேரம் போதைக்காக பலரது வாழ்க்கையை கேள்விக்குறியாகின்றது. முடிந்த அளவுக்கு மது இல்லாத வாழ்க்கை வாழ்வோம். பிற நலம் காப்போம்.